சுவாதி படுகொலை வழக்கில் ராம்குமார் திட்டமிட்டு சிக்க வைக்கப்பட்டுள்ளதாக அவரது வழக்கறிஞர் ராமராஜ் குற்றம் சாட்டியுள்ளார். ராம்குமாரின் சொந்த ஊரான நெல்லை மாவட்டம் மீனாட்சிபுரத்தில் நமது செய்தியாளரிடம் பேசிய அவர், காவல்துறையினரின் சதியால் ராம்குமார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாக கூறினார். சுவாதி படுகொலை வழக்கில் ஏராளமான சந்தேகங்கள் இருப்பதாகவும் காவலர்கள் ஒருதலைபட்சமாக விசாரணை நடத்தியிருப்பதாகவும் அவர் குற்றஞ்சாட்டினார். ராம்குமார் தான் குற்றவாளி, ஒரே குற்றவாளி தான் இதில் இருக்கிறார் என்று காவல்துறை ஆணையர் ராஜேந்திரனும் அறிக்கை கொடுத்துள்ளார். அறிக்கை கொடுத்த பின்னர் ஏன் அவரிடம் விசாரணை நடத்த வேண்டும், ஏன் அடையாள அணிவிப்பு நடத்த வேண்டும், ஏன் நடித்து காட்ட சொல்ல வேண்டும்? பையன் எங்கே படிச்சிருக்காங்க, என்ன பின்னாடி படிச்சிருக்காங்க ஐயா அப்படின்னு இப்படி தான் இடவையை காட்டி இவங்களை இங்கே இப்போ பின்னாடி வாங்க நான் காமிக்கேன் அப்படின்னு தான் கூட்டி தான் போய் அவங்கள தான் காட்டுவேன். அவங்க எனக்கு முன்னால் அதுக்கு முன்னால் ஓடி போய் உங்கள் பையன் பண்ணியிருக்க வேலையை பாருங்கள், கழுத்து அறுத்துக்கிட்டு கிடக்கும் அப்படின்னு மட்டும் சொன்னாங்க. இவங்க தூக்கி சாத்தி வச்சுக்கிட்டே இருக்குது. ஒரு ஆள் ஒரு பீஸ் பிடிச்சிருக்காங்க.